அக்கா முட்டை இருக்கா? எத்தனை முட்டைப்பா வேணும்? ஒரு முட்டை எவ்வளோ? 15 ரூபா. கார்த்திகை மாசம் விலை கம்மியா இருக்கும்னு சொன்னாங்க. ஏன் கார்த்திகை மாசம் வந்தா கோழி கம்மியாவா திங்கும்? அதே அளவு தான்ப்பா திங்கும். எப்படி குத்தி காட்டுறா பாத்தியா? அப்போ கறி விலை கம்மியா கிடைக்குமா? ஏண்டா மழை காலத்துல தான் புழு பூச்சி கிடைக்கும், கோழி கொழுத்து போய் சுத்தம், எங்களுக்கும் தீவன செலவு மிச்சம். இப்ப கூட நாங்க சம்பாதிக்க கூடாதா? அப்போ புரட்டாசி மாசம் விலை குறையுமா? பெட்ரோல் டீசல் சாராயம் இதுல எந்த மாசம் விலை குறையும்? அது எப்படி குறையும்? அப்ப நாங்க மட்டும் இழிச்சவாயா போடா. சே, இந்த வியாபாரிகளுக்கு விலையை ஏத்தி இறக்கி விளையாடுறதே பொழப்பா போச்சு. விலை ஏறினாலும் இறங்கினாலும் எங்களை இழுத்து போட்டு அறுத்துட்டு தானே இருக்கீங்க.